Hey, hello guys, welcome back to our channel TravHiker. நான் உங்கள் யுவராஜ். இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா துறையூர்லேருந்து ஒரு 20-30 கிலோமீட்டர்ஸில் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே நின்றுட்டுருக்கேன். ஆக்சுவலாக இப்போ எங்கே இருக்கோம், இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா ட்ரிச்சிலேருந்து ஒரு 80 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இந்த இது எங்கன்னா பச்சைமலை தான். நிறைய பேர் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி போகாதவங்க எங்கள் மூலயமா பச்சைமலையை பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸு. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இப்போ ஈவினிங் வந்து டைம் வந்து ஒரு 5:30 ஆகுது. இப்போ தான் கிளம்பியிருக்கோம், இப்போ தான் போக போகிறோம். இப்போ என் கூட யார் யார் வர போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரி அண்ட் அருண். ஹாய். இங்கே 2 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நாங்கள் எல்லாம் ஸ்கூலில் ஒன்றா படித்தோம். ஸோ இவங்க 2 பேர் தான், நாங்கள் 3 பேர் தான் போக போகிறோம். மேலே போயிட்டு இப்போ தான் ஆக்சுவலாக ஈவினிங் ஆகிடுச்சு, நைட்டாக போகுது. சும்மா இங்கே இந்த ரோடு நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஸோ மேலே போயிட்டு எங்கேயாவது ஸ்டே பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இனிமேல் டென்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. மேலே போயிட்டு எங்கேயாவது டென்ட்டு போட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை கேட்டு டென்ட்டெல்லாம் பிச் பண்ணிட்டு இருக்கிறது தான். சும்மா ஃபன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா January 20 ஈவினிங் 5:30 ஆகுது. ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஸோ கைஸ் மேலே வந்துட்டோம். ஆக்சுவலாக இன்னும் ஃபுல்லாக வரல. இங்கே சும்மா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல சும்மா இது மாதிரி போட்டிருந்தாங்க. சும்மா நின்றுட்டு வந்துட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் முன்னாடியே வந்துட்டேன். அவங்க 2 பேரும் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. சரி அப்படியே சும்மா நின்று பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. ரொம்ப பனிமூட்டமாக இருக்குது. ரொம்ப குளிர் தான் நினைக்கிறேன். எப்படி இருக்க போகிறோன்னு தெரில. டென்ட்டுக்குள்ளே பார்ப்போம். ஸோ கைஸ் ஃபைனலாக டென்ட்டு பிச் பண்ணி முடிச்சு ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆயாச்சு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் வர வழியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்ருக்கப்ப ஒரு 2 பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்சிக்காரவங்க தானா. கேட்டாங்க, எங்கே தங்குறீங்களா எப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் அதான் சொன்னோம், ஆமாம் தங்கணும், எங்கேயாவது இடம் கிடச்சின்னா டென்ட்டு மாதிரி போட்டு தங்கலான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்க இங்கே தங்கியிருக்காங்க ஒரு இடத்துல, ஒரு வீடு மாதிரி இருக்காங்க, வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தங்கியிருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு எம்டி லேண்ட் இருக்குது, ஸோ அங்கே வேணால் டென்ட்டு போட்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு டேரெக்டாக இங்கே வந்து டென்ட்டு பிச் பண்ணி உள்ளே வந்து செட்டில் ஆயாச்சு. அருண் படுத்துருக்கான். இங்கே திருப்பிடாதரா, நடிக்காரு திருடா சீக்வன்ஸ் படி நான் அது இங்கே இருக்கான். என்ன பண்ணுறாரு? ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா 8 தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து ஊரே அமைதியாகிடுச்சு, ஃபுல் அமைதியாகிட்டாங்க. இப்போ இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு 10-12 மணி ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. எங்களுக்கு இப்போயே தூக்கமும் வந்துருச்சு வேறு. ஸோ இப்போ தூங்க போகிறோம். காலையில் ஃபேண்டெல்லாம் ஷார்ட்ஸ் போட்டு ஆப்போசிட்டில் வந்து ஃபுல்லாக வயல்வெளி மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. நான் உங்களுக்கு காலையில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ பை குட் நைட். ஷார்ட்ஸ் மாற்றியாச்சு. இன்னும் ஹரி என்ன பண்ணு, ஷார்ட்ஸ் குட் நைட். தூக்கம் வருது, தூங்க போகிறேன். ஸோ கைஸ் காலையில் பார்க்கலாம். குட் நைட், பாய். காலைல கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ கைஸ் ஒரு வழியாக தூங்கி எந்திரிச்சாச்சு. மார்னிங் ஒரு 6:30 ஆகுது, 6:30 7 o'clock ஆகுது. ஸோ 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு சும்மா ஃப்ரெஷ் ஆகிட்டு டென்ட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம். வெளியில் வந்து செம்ம பனியாக இருக்குது, செம்ம குளிருது. வெளியில் காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குண்ணே. இவர் இங்கே ஃபுல்லாக வயல்வெளியாக இருக்குது, சும்மா சுற்றி அந்த சைட் ஃபுல்லாக ஹில்ஸு மழைலாம் இருக்குது. ஆக்சுவலாக பனி மூட்டதுனால சுத்தமாக எதுவுமே தெரியல. இங்கே வயலுக்கு தண்ணி பாய்ச்சதுக்காக மோட்டர்லாம் ஆன் பண்ணிவிட்ருக்காங்க. ஸோ இங்கே தான் நாங்கள் தங்கியிருந்தோம். பார்த்திங்கன்னா எம்டி லேண்டு இது ஃபுல்லாக. இங்கே தான் எங்களுக்கு இடம் கொடுத்து தங்க வச்சாங்க. ஆக்சுவலாக அவங்கள நான் அப்புறம் இன்டர்வியூ பண்ணுறேன். செமையாக இருக்குல்ல, ஃபுல்லாக பாருங்கள் பனிமூட்டமாக இருக்குது. செம்ம பனி ஆனால் நைட்டு ஃபுல்லாக. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இங்கே வந்து இங்கே தங்க இடம் கொடுத்தது வந்து இவர் தான். ஆக்சுவலாக இவங்க தான் வந்து இங்கே தங்கியிருந்தாங்க, இங்கே உள்ளே தங்கியிருந்தாங்க. ஆக்சுவலாக எங்களை அங்கே ஹோட்டலில் பார்த்துட்டு வந்துட்டு சரி எங்கே தங்குறீங்க என்ன ஏதுன்னு கேட்டு இவர் தான் இங்கே வந்து தங்கிய சொன்னார். ஹாய் சொல்லியிருங்கண்ணா. ஹாய். இந்த தம்பி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து கூட தான் இருக்கான். இந்த தம்பி இந்த ஊருக்குள்ள வர எல்லா வண்டியும் நம்பரோட ஞாபகம் வச்சுக்கிறான். எத்தனை வந்துச்சுன்னா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கான். ஆமாம், காலையிலே வந்துட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தான். ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. இங்கே பாரு கேமரா பாரு. இங்கே பாரு. ஹாய் சொல்லு. ஹாய் டாடா. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு தோப்பு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே லோக்கலில் சில பேர் ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே என்னென்னா இது பண்ணுறாங்க, விளைவிக்கிறாங்க, என்னென்னா இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சும்மா பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். மிளகு இதெல்லாம் வெத்தலை தலை மாதிரி இருக்குது. ஆமாம், இதில் அந்த மிளகு எடுப்பாங்க. ஓகே பிச்சு லைட்டாக வைங்க கொஞ்சம். சொல்லுப்பா. இது அறுத்து காய வச்சு கொண்டு வருவாங்க. ஓ சரி எங்கள் ஸோ இதுதான் மிளகு பார்த்தீங்கன்னா தெரியும். இது பச்சையாக சாப்பிட்லாம். அதை காரமாக இருக்கும். ஓகே இன்னும் காய வச்சுன்னா கொஞ்சம் இன்னும் பவராக இருக்கும். ஸோ இவங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாய் சொல்லிடுங்கண்ணா. உங்கள் பேருண்ணா? கிருஷ்ணன். அவங்க 2 பேர் போயிட்டுருக்காங்க. ப்ரோ உங்கள் பேர்? மகேந்திரன். அவர் பேர்? கார்த்திக். காஃபியா? ஓகே இதில் தான் கொட்டை இதாகும், காஃபி கொட்டை வரும். இங்கே பொரிச்சிட்டாங்க, நேற்று பொரிச்சிட்டு இருந்தாங்க. ஓ சரி தான் சரி. ஆனால் காஃபி கொட்டை வந்து பச்சையாக இருந்தால் இந்த ஸ்மெல்லும் வராது தானே, காய வச்சா தானே வரும். அது பழமே பொரிச்சு அரைக்கிறாங்கண்ணே. ஓ இந்த பழத்தை பொரிச்சு காய வச்சு வச்சுருக்காங்க. ஓகே மரவள்ளிக்கிழங்குண்ணே. மரவள்ளிக்கிழங்கு இதான மரவள்ளிக்கிழங்கு. இது ஃபுல்லாகவே செடி மாதிரி தான் இருக்கும், அடியில் ஃபுல்லாக வேறு இல்லை இதாயிரும். ஆமாம், கிழங்கு தான் வேறு. ஆடி மாதம் இது இருக்கும், கிழங்கு இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெருசாக இவ்வளோ வரதுக்கு இவ்வளோ. ஓகே அதில் இது பண்ணால் கிழங்கு அடியில் பெருசாக இதாயிரும். மைதா மாவு தயாரிக்கிறாங்களா? ஆமாம் அதான். பச்சையாகவும் வேக வச்சு சாப்பிட்லாம்ல. பச்சையாகவும் சாப்பிடலாம், வேக வச்சு சாப்பிடலாம். ஓ சரி அடி ரிட்டனாகிறது இது மட்டும்தான். தேக்கு மரம். இதெல்லாம் வெட்டி என்ன எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க இல்லை? என்ன மரத்தை வெட்டி எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. மலவைக்கு யூஸ் ஆகும்ல. ஆமாம். ஃபுல்லாக காஃபி கொட்டை. அந்த இதுலேயே ஒன்று கொட்டை இருக்குது பாருங்க. காஃபி பழத்தை எடுத்து இதுக்கு கொட்டையை மட்டும் தங்க எடுத்துருவாங்க மிஷின். அதுக்கு மேலே காய வச்சு அந்த பழத்தை மட்டும் சாப்பிடுவாங்க. இது ஒன்றும் டேஸ்டெல்லாம் இருக்காதுண்ணே. இந்த கொட்டையை காய வச்சு அதுக்கு மேலே அரைக்கிறது தான். ஓ சரி இது எடுத்துருவாங்க. இது எடுத்து காய வச்சுருவாங்க. ஓ காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிருவாங்க. காய வச்சா தான் ஆனால் அந்த டேஸ்ட்டு அந்த இது வரும். இங்கே பாருங்க, இதுதான் காஃபி கொட்டை. இதெல்லாம் மாங்காய் மரம்ண்ணா. காப்பி பழம் கட்ட போகிறோம். கொட்டை காய வச்சுருக்காங்க.
ஓ காய வச்சுருக்காங்க. அது பழம் காய வைக்கல அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ மிஷின் அப்படி போட்டுருவாங்க. ஓ மிஷினில் போட்டு அரைச்சிருவாங்க. அரைச்சதுக்கு காய வைப்பாங்க. ஓ சரி சரி சரி. பச்சையாக காய வைக்க மாட்டாங்க. இப்போ போய் மிஷின் போட்டுருவாங்க உடனே அரைச்சிருவாங்க. இதான பலாமரம் தான். பலாமரம். இது தேக்கு மரம். அது பெருசாக இருக்கு. சவுக்கா. இது ஃபுல்லாக ஒரே தோப்பு தான். ஒருத்தர் தான் வச்சுருக்காரு. ஓ சரி. அன்னாசி பழம். இங்கே பாருங்கள் அன்னாசி பழம் இவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். சின்னதாக இருக்குது, இன்னும் வளரல. இனிமேல் தான் வளரும். இந்த அங்கே ஒன்று இருக்குது, சின்னதாக இருக்குது. பழம்லாம் இப்போ இருக்காது, சீசன் முடிஞ்சிருச்சு. வெயில் காலத்தில் தான் வரும் ஃபுல்லாக. இப்போ எவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. மாங்காய் மரம். என்ன மரம் அது? ரொம்ப பழைய பெருசாக இருக்குது மரம். மாங்காய் மரமே இதான் பார்த்தீங்கன்னா முந்திரி மரம். ஆக்சுவலாக இப்போ ஃபுல்லாக சீசன் இல்லாதனால இது ஒரு பழமே இல்லை. சுகாஷ் ஒரு இங்கே வந்து பார்த்தோம். இங்கே வந்து மெயினாக என்ன பண்ணுறாங்க, என்ன இது பண்ணுறாங்க, விளைவிக்கிறாங்க அப்படின்னா முந்திரி, அப்புறம் வந்து மிளகு, இதுதான் மெயினாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ வந்து காஃபி இதுவும் புதுசாக இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்களாம் இங்கே லோக்கலில். ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் வந்து இங்கே ஃபுல்லாக ஃபேமஸ் நினைக்கிறேன். அது இல்லாமல் பலாப்பழம், மாங்காய் மரம், அது எல்லாமே நிறையா இருக்குது. சரி ரொம்ப மூச்சு வாங்குது வேறு. இவங்க 3 பேர் தான் ஆக்சுவலாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹாய் சொல்லிருங்கண்ணா. ஸோ பார்த்து முடிச்சாச்சு. இப்போ இப்படி கிளம்ப வேண்டியதான். இங்கே பக்கத்தில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸ் பேர் என்னன்னா மங்களமா? பெரிய மங்கலம். மங்களம் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் இப்போ போக போகிறோம். போயிட்டு குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு அப்படியே vlog கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அப்புறம் பார்க்கலாம். கைஸ் ஒரு வழியாக வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. ஆக்சுவலாக இந்த வாட்டர் ஃபால்ஸ் பேர் வந்து மங்களம் வாட்டர் ஃபால்ஸ். இதுக்குள்ளே தான் போகணும். ஆக்சுவலாக வர வழியில் வந்து செம்ம ஆஃப் ரோடிங்கு, செம்ம இதாக இருந்துச்சு. கரடு முரடாக, ரொம்ப கரடு முரடாக இருந்துச்சு. நீங்கள் பச்சைமலையிலேருந்து சின்னமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு ரைட் கட் ஆகும். போர்டு போட்டிருப்பாங்க உங்களுக்கு, மங்களம் வாட்டர் ஃபால்ஸ்னு அருவின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருப்பாங்க. அதுலேருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஸ்லோப் மாதிரி உள்ளே இறங்கும். அப்படியே ஃபுல்லாக ஆஃப் ரோடிங் தான். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்துடலாம். ஸோ உள்ளே போக போகிறோம்.
காய்ச்சி தான் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. பாருங்கள் ஆல்ரெடி அங்கே எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் போயிட்டு ஒரு குளியலை போட வேண்டியதான். நல்லா இருக்கலாம். ஆக்சுவலாக இதில் முன்னாடிலாம் வந்து டிக்கெட் வாங்க மாட்டாங்க. இப்போ என்னடானா 20 ருபீஸ் ஒரு ஆளுக்கு 20 ருபீஸ் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. அது தெரியல, மேபி தண்ணி வரலன்னா டிக்கெட் வாங்க மாட்டாங்க போல். ஹே கைஸ், ஃபைனலி குளிச்சு முடிச்சாச்சு. செம்மையாக குளித்தோம், நல்லா இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ வெயில் வேறு அடிக்க ஆரம்பிச்சிச்சா, ஸோ குளித்தது கொஞ்சம் நல்லா இருக்குது, ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. மேலே ஏறிட்டுருக்கோம். எப்படா இருந்துச்சு? வேறு லெவல் நல்லா இருந்துச்சு. ஆழமும் இல்லை, ஆனால் தண்ணி வரது வந்து ஃபோர்ஸாக வந்துச்சு. அது ஒன்றும் பெருசாக இல்லை, இருந்தாலும் சின்ன பசங்களாம் குளிக்க முடியாது அந்த ஃபோர்ஸில். ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை வந்திருக்கேன் பச்சைமலை. இந்த அளவுக்கு எப்போவுமே தண்ணி வந்ததில்லை. இப்போ தான் ரொம்ப அதிகமாக தண்ணி வருது. ஸோ நல்லா இருந்துச்சு, குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பிளான்னா ஊருக்கு போகிறது தான் பிளானு. அப்படியே வாங்க போகிற வழியில் காட்டுறேன், ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் காட்டுறேன். ஸோ இப்போ ஒரு வழியாக கிளம்பிட்டோம். நாங்கள் சும்மா ஒரு டீ கடையில் இங்கே நின்றுட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்படின்னா இந்த ஒரு கடை தான், இந்த ஒரு கடை மட்டும்தான் இருக்குது இங்கே சுற்றி எல்லா இடத்துலையுமே. நேற்று நைட்டும் சரி, இன்றைக்கி மார்னிங் சரி, நாங்கள் எல்லாமே இங்கே தான் சாப்பிட்டோம். அப்புறம் இங்கே தங்குறது, ஸ்டே பண்ணுறது அப்படின்னா இங்கே வந்து கவர்மெண்ட்டோட ஒரு இதே இருக்குது, தமிழ்நாடு எக்கோ டூரிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தங்குறதுக்கு வந்து ஸ்டே இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து வரீங்க அப்படின்னா 5 பேர் வரீங்க அப்படின்னா 1500 ஒரு ட்ரீ ஹவுஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து 1500 சார்ஜ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் டாமெண்ட்ரியும் இருக்குன்றாங்க. டாமெண்ட்ரிலாம் வந்து ஒரு ஆளுக்கு 250 சம்திங். என் பின்னாடி இருக்குது பாருங்களா, இதுதான் அந்த ட்ரீ ஹவுஸு, அங்கே இருக்குது பாருங்கள். ஸோ ட்ரீ ஹவுஸ் மாதிரி இருக்கும், நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட்டோட இது தான். அது நீங்கள் இங்கேயே வந்து நம்ம இது பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அப்படி இல்லைனா ஆன்லைனில் புக் பண்ணுறதுனாலும் புக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அந்த மாதிரி அங்கே வந்து ஸ்டே பண்ணல. ஏன் அப்படின்னா நாங்கள் டென்ட்டு வச்சுருந்தோம். அதுவும் இல்லாமல் இப்போ டென்ட்டில் வந்து ஸ்டே பண்ணுறது அப்படின்னா இப்போ எந்த பிளானுமே இல்லாமல் டேரெக்டாக இங்கே வந்துட்டு இங்கே லோக்கல் பீப்புள்கிட்ட கேட்டு இங்கே தங்குறது இடம் கிடைக்குமா, டென்ட்டு போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டு நம்ம தங்குறது, அதுதான் வந்து அது வந்து ஒரு புது வகையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அப்படி நாங்கள் தங்கினால தான் அந்த தோப்பு இதெல்லாம் வந்து எங்களுக்கு சுற்றி காட்டினாங்க. அந்த நாங்கள் தங்கியிருந்த அந்த இடத்துல பக்கத்தில் இருக்க பீப்புள்ஸாக வந்து எங்களுக்கு தான் சுற்றி காட்டினாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. இங்கே வந்தீங்கன்னா கிளைமேட் என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்டில் வந்துட்டு இப்போது தங்கலை அப்படின்னா வீக்கெண்டில் வந்து 1 டே அந்த மாதிரி காலைல வந்துட்டு ஈவினிங் போகிற மாதிரி போகலாம். இங்கே பார்க்குறதுக்கு அப்படின்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ் மட்டும்தான் இருக்குது, அங்கே வந்து குளிக்கலாம். இப்போ வந்து ரீசெண்டாக இப்போ நல்லா தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ மழை சீசன்றது நல்லா தண்ணி போயிட்டுருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருந்துச்சு ட்ரிப்பு, புது வகையான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நேற்று நைட்டு வந்தோம், திடீர்னு ஒருத்தவங்க வந்து கேட்டு
தங்குற மாதிரி இப்படி தங்கி என்ஜாய் பண்ணியாச்சு. எப்படா இருந்துச்சு ட்ரிப்பு? ஆனால் இந்த ஆஃப் ரோடு தான் கொஞ்சம் முதுகு வலிக்குது. மற்றபடி எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபால்ஸில் குளித்தது, அது நம்ம டென்ட்டு போட்டு தங்கினது, அதுவும் ஃபஸ்ட் டைம் டென்ட் போட்டு தங்கியிருக்கோம். அதுவே ஒரு புது அனுபவம் தான். நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் நைட்டு இங்கே வந்த உடனே எங்கடா இடம் கொடுப்பாங்க டென்ட்டு போடுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். கரெக்டாக இந்த கடை முன்னாடி தான் ஒருத்தர் வந்து திருச்சிக்காரர் இருந்தான், 2 பேர். அந்த நாங்கள் தங்கியிருக்க ரூம் முன்னாடியே போடுங்க அப்படின்னாரு. அவங்களே அந்த வீட்டுக்காரங்க வீட்டையும் கேட்டு பர்மிஷன்லாம் வாங்கி அந்த டென்ட்டு போடுறது பர்மிஷன் வாங்கி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அதான் இந்த மாதிரி வரப்போ இப்போது யாருனே தெரியாதவங்க நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி வரப்போ அந்த மாதிரி நம்ம அதே மாதிரி நம்ம இப்போ அவங்க தங்க இடம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது. ஸோ அவங்க கரெக்டாக தங்குறோமா அந்த இடத்த காலி பண்ணோமா அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஸோ அதான் நல்லா இருந்துச்சு. அருண் எப்படிடா இருந்துச்சு? ஏய் என்ஜாய் பண்ணலாம் வந்தீங்கன்னா. 1 டே ட்ரிப் மாதிரி காலைல வந்துட்டு ஈவினிங் போகிறதுனாலும் போகலாம், இல்லை ஸ்டே பண்ணுறதுனாலும் அங்கே கவர்மெண்ட் அந்த எக்கோ டூரிசம் அந்த இதில் நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய் பாய். ட்ரிச்சி வரைக்கும் போகிறோம். பாய்.